சனீஸ்வர பகவான் குடும்ப சமேதராக மங்கள சனியாக காட்சி தரும் கும்பகோணம் அருகே திருநரையூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சனி பகவானுக்கு சித்திரை மாதம் 2வது சனிக்கிழமையை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதி கொண்டு குடும்ப சமேதராக அருள்பாலிக்கும் மங்கள சனீஸ்வர பகவானுக்கு மாப்பொடி, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம் என பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசத்துடன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சி கொடுத்த சனீஸ்வர பகவானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.